வணக்கம் நண்பர்களே. இந்த காய்கறிகளை பற்றி பேசும்போது இப்போ ஒரு சகஜமான ஒரு ப்ராக்டிக்கல் கொஸ்டின் என்னென்னா, இப்போ எல்லோரும் நம்ம காய்கறிகள் எப்படி சாப்பிட்றோம், எல்லாம் டெய்லியும் போய் கடையில் வாங்கி போய் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றோமா? இப்போ எல்லார் வீடுகள்லையும் இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ நம்ம காய்கறி ஒரு வாரத்துக்கு ஒருக்க வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு அதுலேருந்து கிடங்கு மாதிரி பீரோலேருந்து அதை எடுத்து சாப்பிட்ருக்கோம். ஸோ இதனால் சத்துக்கள் குறையுமா? நிறைய பேத்துக்கு இந்த கேள்வி இருக்குது. ஸோ இது அறிவியல் பூர்வமாக பார்ப்போம். ஸோ நம்ம காய்கறிகள் எதுக்காக ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்? இப்போ தினசரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வாங்குறதுக்கு நேரம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அது அட்லீஸ்ட் வெளியே வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சா அது கெட்டு போகாமல் இருக்கும், வேறு எதுவும் கிருமி தாக்கம் வராமல் இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து குளிர்சாதன பெட்டியில் வைக்கிறோம். சரி, ஸோ இதில் சத்துக்கள் குறையுமா அப்படின்னா, வைட்டமின் சி, அப்புறம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வகையான சத்துக்கள், இந்த கெரோட்டினாய்ட்ஸ் அந்த மாதிரிலாம் சொன்னோம் இல்லைங்களா, இதெல்லாம் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சொல்கிறோமோ, இந்த மாதிரியான வைட்டமின் சி, கெரோட்டினாய்டு மாதிரியான சத்துக்கள் வந்து எல்லாமே உங்களுக்கு நீண்ட நாட்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா குறையும். ஏன்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்சிஜன் கூட உங்களுக்கு ரியாக்ட் ஆகும். சரிங்களா, ரியாக்ட் ஆகி சில கெமிக்கல் ப்ராசஸிங் ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வைட்டமின் சி இருக்கக்கூடிய இந்த உணவுகள்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நீண்ட நாள் வச்சுருந்தா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா, ஒரு கேரட்டோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வைட்டமின் சி, இந்த கெரோட்டினாய்ட்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு கேரட்டோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அந்த ஆரஞ்சு பழங்கள் வைட்டமின் சி அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருந்தா, ஒரு வாரம்லாம் வச்சுருந்தா உங்களுக்கு அந்த சத்துக்கள் வந்து 50% வரைக்கும் குறையிறதா வந்து உங்களுக்கு வந்து ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. ஸோ இந்த மாதிரியான உணவுகளை வந்து நீண்ட நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. சரிங்களா, சேஃப் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலான சத்துக்களை வந்து முதல் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் நீங்கள் எல்லா காய்கறிகளையும் தாராளமாக குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தலாம், எந்த பிரச்சனையும் ஆகாது. 3 நாட்களுக்கு மேலே நீங்கள் காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிறையா உங்களுக்கு சத்துக்கள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காய்கறிகளை பார்த்தோம் 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அடுத்தது கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா 1 வாரம் வரைக்கும் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. அடுத்தது பழங்கள், பெரும்பாலும் நம்ம பழங்கள் தான் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். பழங்கள் வந்து நிறைய பழங்களை 1 வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ஆனால் அந்த வைட்டமின் சி உள்ள ஆரஞ்சு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்ஷனால் அது இதாகிடும். ஸோ அதனால் அது 3-4 நாட்களுக்கு மேலே வேண்டாம். ஆப்பிள் மாதிரியான பழங்கள் வந்து 2-3 வாரங்கள் வரை கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க முடியும். ஏன்னா அது வெளியே வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சிங்கன்னா 2-3 வாரங்கள் அது கெட்டு போகாமல் இருக்கும், பிரச்சனை இல்லை. அடுத்தது வேறு மற்ற இதெல்லாம் தாண்டி பால் பொருட்கள்லாம் எவ்வளோ நாள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிகபட்சம் ஒரு 3 நாட்கள் வச்சுருக்கலாம். சரிங்களா, பால் பொருட்கள் தவறு கிடையாது. அசைவ உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 3 நாட்கள் வரைக்கும் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் இதே ஃப்ரீசரில் வைக்கிறீங்க, அதாவது நீங்கள் வாங்கின உடனே ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் டீப் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க, அது மறுபடியும் அது பெருசாக வந்து கரண்ட்லாம் போகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் 3-4 மாதங்கள் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரீசரில் வந்து நீங்கள் அசைவ உணவை வந்து ஸ்டோர் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து ஒரு சமைச்ச உணவையோ சும்மா செஞ்ச பிரியாணி அதெல்லாம் வந்து சும்மா ஃப்ரிட்ஜில் சாப்பிட்றதெல்லாம் 2-3 நாட்களுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஸோ ஃப்ரிட்ஜில் எந்தெந்த உணவு எவ்வளோ நாள் வைக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு வழிமுறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கட்டாயம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.